2024 பாரா ஒலிம்பிக் தொடரில் இந்தியாவுக்கு 29 பதக்கங்களை வென்று கொடுத்த வீர வீராங்கனைகள் இன்று நாடு திரும்பியுள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் டெல்லி விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பாரா ஒலிம்பிக் வரலாற்றில் இந்தியா அதிக அளவு தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். கடந்த 2021 டோக்கியோ பாரா ஒலிம்பிக் தொடரில் இந்தியா 19 பதக்கங்களை மாத்திரமே வென்றிருந்தது. அதுவே வரலாற்றில் இந்தியாவின் அதிகபட்ச பதக்கங்களாக இருந்தன. இந்த எண்ணிக்கையை மீறி தற்போது இந்திய வீரர்கள் மொத்தம் 29 பதக்கங்களை பெற்றுள்ளார்கள். இதில் 3 தமிழக வீரர்களும் பதக்கம் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாரா பேட்மிண்டனில் துளசிமதி முருகேசனும் வெள்ளி பதக்கம் வென்றார். மற்றொரு பாரா பேட்மிண்டன் பிரிவில் நித்யஸ்ரீ சிவன் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். உயரம் தாண்டுதலில் தமிழகத்தைச் சேர்ந்த மாரியப்பன் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார்.